கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, உங்களுக்கான இன்றைய மன்ன நிகழ்ச்சியிலே இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கென்று தருகிற மன்னா எபேசியர் நிருபம் 6ஆம் அதிகாரம் அவருடைய 11வது வசனம் 12வது வசனம். நம்ம எல்லாருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு வசனம். வாசிக்கிறேன், கவனியுங்கள். எபேசியர் 6:11-12. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கிற திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அன்பானவர்களே, இந்த உலகம் ஒரு போராட்ட களம். யாருக்கு என்று சொன்னால், தேவனை சார்ந்து தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிறவர்களுக்கு. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு விரோதமாய் வருகிற போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லவே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது, இந்த உலகத்திலே நம்மை சுற்றிலும் வாழுகிற மனிதர்களோடு, அது சொந்த பந்தங்களாக இருக்கலாம், அண்டை அயலகத்தாராக இருக்கலாம், இல்லை என்றால் நண்பர்களாக பழகினவர்களாக யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களோடு நமக்கு போராட்டம் இல்லை, அவர்களோடு நமக்கு யுத்தம் இல்லை. அப்படி என்றால் யாரோடு? மனிதர்களை அடிமைப்படுத்தி மனதையும் மனக்கண்களையும் குருடாக்கி இருதயத்தை கடினப்படுத்தி மற்றவர்களுக்குள் இருந்து, அதாவது நமக்கு எதிராய் செயல்படுகிறார்களே, அவர்களுக்குள் இருந்து மாம்சீக கிரியைகளையும் பொல்லாத கிரியைகளையும் நடப்பிக்கிற பிசாசோடு தான், சாத்தானின் கூட்டத்தோடு தான் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகவே இந்த உலக வாழ்க்கையில யாரையும் நாம விரோதிக்க கூடாது, பகைக்க கூடாது, எதிரிகளாக நினைக்க கூடாது. அப்போ உங்க வசனம் சொல்லுது, ஸ்தோத்திரம், எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு விரோதமாய் விதமாய் போர் செய்கிற பிசாசோடு எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஆவியின் பட்டயமாகிய வசனம், தேவன் தந்திருக்கிற சர்வாயுத வர்க்கங்கள். தொடர்ந்துள்ள வசனங்களிலே வாசித்து பாருங்கள். அவைகளை கையில் எடுத்துக்கொண்டு நமக்கு விரோதமாய் விதமாய் செயல்படுகிற கிரியைகளோடு, மனிதர்களோடு அல்ல, பிசாசின் கிரியைகளோடு நாம் எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டும். வசனம் அழகாக கற்றுக் கொடுக்கிறது. யாக்கோபு நிருபம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இந்த சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு, வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் உங்களை விட்டு, நம்மை விட்டு ஓடி போவான். நாம் கொஞ்சம் கவனமாய் இருக்காத பட்சத்தில் நம் இருதயத்தில் மற்றவர்களை குறித்த எரிச்சல், கோபம், பொறாமை, மூர்க்கம், வெறி, மனஸ்தாபம், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து, ஏன் சில நேரங்களில் கடுமையான சொற்கள், இன்னும் சில நேரங்களில் கொலைவெறி தாக்குதல், இன்னும் சில நேரங்களில் கொலை செய்யும் அளவிற்கு கூட பிசாசு கொண்டு வந்து விட்டு விடுவான். ஆகவே ஆரம்பத்தில் இதை புரிந்து கொண்டு, ஆவியிலே நான் நிதானித்துக் கொண்டு, சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து இந்த பிசாசின் கிரியைகளோடு, தயவாய் சொல்லுகிறேன், மனிதர்களோடு அல்ல, இப்படிப்பட்ட நமக்கு விரோதமாய் போர் செய்கிற பிசாசின் கிரியைகளோடு எதிர்த்து நின்று நிச்சயமாக நம்மால் ஜெயிக்க முடியும். அப்படி நீங்கள் ஜெயித்து இந்த உலகத்தில் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவருடைய நாமத்தில் உங்களை அன்பாய் வாழ்த்துகிறேன். ஆசீர்வதி.